நம்ம கேமராமேனுக்கே ஒரு ப்ராப்ளமா என்னன்னு கேட்போமா? மேம், நான் இந்த நிறைய ஷூட் டைம்ஸில் உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். உட்காந்து எந்திரிக்கும் போது இந்த முட்டியில் இந்த ஷோல்டரில் டொக்குன்னு சவுண்ட் வருது. இது எதனா ப்ராப்ளமா? முட்டியில் கேட்குறது எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கு உங்களுக்கு? எனக்கு சின்ன வயசுலேருந்து கேட்குறோன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுலேருந்து கேட்குதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அபவ் 30-40க்கு மேலே இருக்கவங்களுக்கு திடீர்னு அந்த சவுண்ட் கிரெபிட்டஸ் சவுண்டுன்னு சொல்லுவோம். அதை நாங்கள் அந்த கிரெபிட்டஸ் சவுண்ட் கேட்குதுன்னா மேபி டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் அந்த மாதிரி இருக்கலாம். அப்போ அவங்க ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் கன்சல்ட் பண்ணணும்.